எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜோபின் ஜேக்கப், புலிவ் ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல். இன்று நான் பேச போகும் விஷயம் அலர்ஜி பற்றி தான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அலர்ஜி என்றால் என்னென்னு. ஏன் என்றால் எல்லா வீடுகளிலும் ஒரு வகையில் மக்கள் நல்ல ஒரு சதவீதம் பேர் எதிர்கொள்ளும் ஒரு பிரச்சனை தான் அலர்ஜி. அலர்ஜி காரணமாக பலருக்கு பலவிதமான சிரமங்கள் ஏற்படுகின்றன. சிலருக்கு தும்மல் இருக்கும், சிலருக்கு சைனசைட்டிஸ் இருக்கும், சிலருக்கு கண் அரிப்பு, காதல் அரிப்பு போன்றவை இருக்கும், சிலருக்கு டான்சிலைட்டிஸ் இருக்கும், சிலருக்கு மூச்சு திணறல் இருக்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அலர்ஜியின் பிரச்சனைகள் வருகிறது. சிலருக்கு உணவு அலர்ஜி இருக்கும், சிலருக்கு பூக்கள் அலர்ஜி இருக்கும், சிலருக்கு தூசி அலர்ஜி இருக்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அலர்ஜி வருவது நமக்கு பார்க்க முடிகிறது. இதற்கான சிகிச்சையை பற்றி நாம் பார்க்கும்போது தினமும் மருந்து சாப்பிடுபவர்களையே நாம் அதிகம் பார்க்க முடிகிறது. இதற்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. தினமும் மருந்து சாப்பிடும் ஒரு முறையே நமக்கு அதிகம் காணப்படுகிறது. ஆனால் நாமும் உண்மையிலே யோசிக்க வேண்டியது என்னவென்றால், அலர்ஜி என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொண்டால் அதன் சிகிச்சை முறையும் நமக்கு மிகவும் எளிதாகிவிடும். அப்போது நம்மிடம் அலர்ஜி என்றால் என்ன என்று கேட்டால், உண்மையில் சொன்னால் இது நம்முடைய உடலில் இரத்தத்தில் அலர்ஜி காரணி அதிகமாக இருப்பதால தான் நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் அலர்ஜி அல்லது அலர்ஜனாக மாறுகிறது. உதாரணத்துக்கு தூசி அல்லது பூப்பொடி இவையெல்லாம் அலர்ஜின்னு சொல்வது. ஆனால் சில குறிப்பிட்ட ஒரு குழுவினருக்கு இது அலர்ஜி ஆகும், மீதமுள்ளவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அந்த தூசி அந்த நபருக்கு அலர்ஜி ஆகும் காரணம் என்னவென்றால், அந்த நபரின் உடலில் அலர்ஜி காரணி அதிகமாக இருப்பதால தான் அந்த நபரின் உடல் அதற்கு எதிர்வினை காட்டுகிறது. அப்போ அது என்னவென்று கேட்டால், நம்முடைய இரத்தத்தை பரிசோதித்து அதை தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய உடலில் எவ்வளவு அளவு அலர்ஜி காரணி உள்ளது என்பதை காண்பது. IgE, அதே போல் ஆப்சல்யூட் யோசினோஃபில் கவுண்ட், இப்படிப்பட்ட பரிசோதனைகள் நாம் செய்து முடித்த பிறகு நம்முடைய உடலில் எவ்வளவு அலர்ஜி உள்ளது என்பதை நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். இப்படி இந்த அலர்ஜி காரணி நம்முடைய உடலில் அதிகமாக இருக்கும்போது என்ன நடக்கும் என்று கேட்டால், நம்முடைய உடலில் மூக்கில் அடினாய்ட் கிளாண்ட் இருக்கிறது, தொண்டையில் டான்சில் கிளாண்ட் இருக்கிறது, அதே போல் நம்முடைய தோல் இருக்கிறது. இந்த மூணும் ஹைப்பர் ஆக்டிவாகவும் இல்லை எனில் ஓவர் சென்சிட்டிவாக ஆகும். அப்போது என்ன நடக்கும் என்று பார்த்தா, சிறிய தூசி, காற்று, வாசனை, குளிர் இதில் ஏதாவது ஒன்று அருகில் வந்தாலே போதும், நம்முடைய இந்த கிளாண்ட்ஸ் ஹைப்பர் சென்சிட்டிவாக இருப்பதால் உடனே ரியாக்ட் செய்யும், இல்லை எனில் ரெஸ்பான்ஸ் செய்யும். எப்படி இது ரெஸ்பான்ஸ் செய்யும் என்று பார்த்தா, இது இன்ஃபெக்ஷன் ஆகி வீங்கும். அடினாய்ட் கிளாண்டுன்னு சொல்வதை நாம் பார்க்க முடியாது. நம்முடைய நெற்றியின் உள்ளே தான் அடினாய்ட் கிளாண்ட் இருக்கிறது. ஆனால் அதன் டெர்மினேட் இந்த மூக்கின் நேசல் கேவிட்டியில் வந்திருக்கும். இது என்ன செய்யும்? இன்ஃபெக்ஷன் ஆகி வீங்கும். அப்போது நமக்கு மூக்கில் இந்த பேசேஜ் குறுகும், இல்லை எனில் நமக்கு ஃப்ரீ ஏர் ஃப்ளோ மூக்கிலேருந்து கிடைக்காம போய்விடும். அப்போ நம்ம ஊரில் இருந்தால் தூசி, காற்று, வாசனை, குளிர் இதில் ஏதாவது ஒன்று 24 மணி நேரமும் நம்ம ஊரில் இருக்குது. அப்போது 24 மணி நேரமும் இந்த கிளாண்ட் ஹைப்பர் ஆக்டிவ் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகி வீங்கி கொண்டே இருக்கும். அப்போ நமக்கு மூக்கிலேருந்து ஃப்ரீ ஏர் ஃப்ளோ கிடைக்காம போய்விடும். அப்போ இந்த அலர்ஜிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்தால் இவர்களுக்கு இது 365 நாட்களும் இப்படி தான் இருக்கும். அதனால் இவர்களுக்கு இதை தாங்கி அட்ஜஸ்ட் ஆகி விடுவார்கள். அப்போ இவர்களுக்கு மூக்கிலிருந்து ஃப்ரீ ஏர் ஃப்ளோ கிடையாது. அப்போ இவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி எடுத்துக்கிட்டு மூச்சை இழுத்து முன்னாடி போவார்கள். ஆனால் ராத்திரி படுக்கும்போது இவர்கள் அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியை எடுத்துக்கொண்டு இழுக்க முடியாது. எளிமையாக வாயை திறந்து வச்சு வாயிலேயே மூச்சு விடுவார்கள். இப்படி வாயிலேயே மூச்சு விடுவதால் இவர்களுக்கு பல்லு வெளியே தள்ளப்படவும் பல்லுக்கு இடைவெளி உருவாகவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான். ஆனால் இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தா, நம்ம மூக்கின் இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இருக்கும் பேசேஜ், இந்த சேனல் என்று சொல்வது, அது ஃப்ரீ ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். காற்று போய் வருவதில்லைல்ல, அப்போ அதில் ஈரப்பதம் அல்லது வியர்வை துகள்கள் வந்து நிரம்பும். நம்ம தலையின் கருத்தில் மூக்கின் இந்த சேனல் என்று சொல்வது எப்போதும் காற்று போய் வர வேண்டும், எப்போதும் உலர்ந்திருக்க வேண்டிய இடம்தான் மூக்கு என்று சொல்வது. ஆனால் இவர்கள் தூங்கி எழுந்ததும் இவர்களின் இந்த சேனல் முழுக்க ஈரமாக, அந்த ஈரப்பதம் வந்து ஈரமாக நனைஞ்சிருக்கும். அப்போது தலையிலிருந்து கட்டளை வரும், அதை உலர வைக்கணும்னு. அதுதான் தும்மல் போல வருது. அதனால தான் சிலர் தூங்கி எழுந்ததும் தொடர்ச்சியாக 10 தடவை தும்புறாங்க. எல்லாரும் தும்மணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அது ஒவ்வொருவருடைய உடல் தன்மைக்கு ஏற்ப அறிகுறிகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு மூக்கு மூடி இருப்பதாலோ அல்லது மூக்கு ஈரமாக இருப்பதாலோ தும்மல் வரும். இன்னொரு சிலருக்கு சைனசைட்டிஸ் காரணமாக வரும். ஆனால் இன்னொரு சிலருக்கு மைக்ரேன் அல்லது தலைவலி மாதிரி இருக்கும். மற்ற சிலருக்கு கண்ணரிப்பு, காதரிப்பு மாதிரி இருக்கும். சிலருக்கு தொண்டையில் கசடு, இருமல், கபங்கட்டி இருப்பது மாதிரி இருக்கும். சிலருக்கு டான்சிலிட்டிஸ் மாதிரி இருக்கும், சிலருக்கு மூச்சு திணறல் மாதிரி இருக்கும், சிலருக்கு இவை எல்லாம் சேர்ந்து வரும். அது நம்மளால தான் முடியும்.
ஒவ்வொருவருடைய உடல் தன்மைக்கு ஏற்ப அறிகுறிகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த எவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் மூக்கடைப்பு தான். அப்படின்னா இத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்று கேட்டால் மூக்கு அடையாமல் இருக்கணும் என்பது தான் ஒரே தீர்வு. அலோபதி சிகிச்சை முறையில் இதற்கு அறுவை சிகிச்சை தான் உள்ளது. அவர்கள் அறுவை சிகிச்சை செய்து நேசல் அடினாய்டு ஹைப்பர்ட்ரோஃபி என்று சொல்லுவார்கள். இதற்கு அறுவை சிகிச்சை செய்து, அதாவது அவர்கள் அதை அறுவை முறையில் அகற்றுவார்கள். அவர்கள் அறுவை சிகிச்சை செய்து அதை அகற்றுவார்கள். கொள்கையில சரிதான். ஏன்னா நம்முடைய தடுப்பு இங்குதான் இருந்தது. அந்த தடுப்பை அவர்கள் அறுவை சிகிச்சை செய்து அகற்றினார்கள். அப்போ நம்முடைய மூச்சு சுதந்திரமாகவும் தடுப்பு நீங்கும். நம்முடைய பிரச்சனை இந்த பட்டியலில் சொன்ன எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தீரும். ஆனால் துரதிருஷ்டவசமாக 3-4 மாதங்கள் கழித்து இந்த அறுவை சிகிச்சை செய்த இடத்துல மீண்டும் இது வளர்ந்து வீக்கம் வந்து விடுகிறது. வீக்கம் வந்து வளரும் போது மீண்டும் நம்முடைய மூக்கு அடைகிறது. மீண்டும் நாம் பழைய போலவே நோயாளியாகி விடுகிறோம். அப்போ அதுதான் இப்படி சுழற்சி மாதிரி மீண்டும் மீண்டும் வருவது இதற்கான ஒரு குறை என்று சொல்கிறார்கள். அப்படி இல்லை என்றால் ஒரு அறுவை சிகிச்சை போதுமானது நம்முடைய நாட்டில் அலர்ஜி முழுவதும் தீர்க்க. ஆனால் அறுவை சிகிச்சை செய்தாலும் மீண்டும் மீண்டும் வருவதே இதற்கான குறைவு. என் நடைமுறை அனுபவத்தில் 5 முறை 7 முறை 8 முறை மறுபடியும் அறுவை சிகிச்சை செய்த நோயாளிகள் கூட என்னிடம் வந்திருக்கிறார்கள். அப்படி சொன்னால் அதற்கான அர்த்தம் என்னவென்றால் அறுவை சிகிச்சை செய்தாலும் இந்த பிரச்சனை மீண்டும் மீண்டும் வருவதாகும். ஆனால் நாம் ஆயுர்வேதத்தில் இதற்கு என்ன செய்கிறோம் என்றால், இந்த ஊதியுள்ள அடினாய்டு ஹைப்பர்ட்ரோஃபி என்று சொல்லப்படும் கிரந்தியில் நாம் ஒரு மருந்தை பயன்படுத்துவோம். ஆயுர்வேதத்தில் இதை க்ஷாரகர்மா என்று சொல்வார்கள். இந்த மருந்தை பயன்படுத்தும் போது அந்த ஊதியுள்ள கிரந்தியின் அதிக உணர்ச்சி அப்படியே அழிந்து போய்விடும். கிரந்தி அங்கேயே இருக்கும். ஆனாலும் தூசி பட்டாலும் காற்று பட்டாலும் வாசனை பட்டாலும் இது இனிமேல் வீங்கி வராது, அதிக உணர்ச்சி அடையாது. அப்படி ஆகாம இருந்தா மூக்கு அடையாது. மூக்கு அடையாத வர இப்போது சொன்ன எல்லா பிரச்சனைகளும் பிறகு வராது. இதற்கான ஒரே தீர்வு இதுதான் என்று சொல்கிறார்கள். இதை நாம் செய்து முடித்த பிறகு இது மறுபடியும் வீங்கி வருவது அல்லது மீண்டும் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு காணப்படவில்லை. அதனால தான் இது மிகவும் வெற்றிகரமாக நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விருப்பமாக ஏற்கக்கூடிய ஒரு முறையும் ஆகும். அலர்ஜி இருந்தால் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்வதை விட இதை செய்து சரி செய்யக்கூடிய விஷயமாகும். இதை செய்து நமக்கு நிரந்தரமாக மூக்கின் அடைப்பு மாற்ற முடியும். இப்படி மூக்கில் அடைப்பு வரவில்லை என்றால் நான் சொன்ன அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தோன்றாது. அதனால் இதுதான் அலர்ஜிக்கான முக்கியமான காரணம்னு சொல்கிறார்கள். இதற்காக பலர் மருந்து சாப்பிடுவதை பார்த்துருக்கிறேன். அலோபதி ஆனாலும் ஆயுர்வேதா ஆனாலும் ஹோமியோபதி ஆனாலும் எங்கிருந்தாலும் இது ஒரு கட்டமைப்பு சார்ந்த பிரச்சனை தான். இதன் பிரச்சனை இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தா, இரத்தத்தில் அலர்ஜி காரணி அதிகமாக இருப்பதால் அவர்களுடைய அந்த அடினாய்டு கிளாண்ட் பெரிதாக இருப்பதால் தான் மூக்கில் அடைப்பு வருகிறது என்பதே இதற்கான காரணம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இதற்கு மருந்து குடித்து இதை மாற்ற முடியாது. இது ஒரே 2இல் 1 அறுவை சிகிச்சை அல்லது இதை அகற்றுவது மட்டுமே இதற்கான தீர்வு என்று சொல்கிறார்கள். அதனால தான் ஆயுர்வேதத்தில் இதை க்ஷாரகர்மம் மூலம் நாம் அகற்றுகிறோம். இதை தான் இதற்கான ஒரே தீர்வு அல்லது இதுதான் இதற்கான நிரந்தரமான தீர்வுன்னு சொல்கிறார்கள். இதை ஒரு முறை செய்தாலே போதும், பிறகு எந்த பிரச்சனையும் இருக்காது. 2வது ஒரு காரணம் இருக்குது. அதுதான் தலைநீர் அரக்கம்னு சொல்வது. நமக்கு எல்லாருக்கும் தலைநீர் அரக்கம் என்று சொல்வதை நன்றாக தெரியும். தலைநீர் அரக்கம் என்றால் என்ன என்று கேட்டால் நான் பல சேனல்களில் பார்த்திருக்கிறேன். சிலர் சொல்வார்கள் அப்படி ஒரு விஷயம் இல்லை. ஆமாம், தலைநீர் அரக்கம் என்று சொல்லும் விஷயம் இல்லை. வேறொரு சேனலில் சொல்வதை கேட்டேன். தலையில் தண்ணீர் ஊற்றும் போது அந்த தண்ணீரெல்லாம் சேர்ந்து மூளைக்கு கீழே போகிறது, அதுதான் தலைநீர் அரக்கம். அது மூக்கு கூடவும் வரும், காது கூடவும் வரும்னு சொன்னாங்க. அப்படி ஒன்றும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே என்று யாருக்கும் தெரியவில்லை. உண்மையில் என்னதான் உண்மை? இந்த சொல்வோர்களுக்கும் தலைநீர் அரக்கம் என்றால் என்ன என்று தெரியவில்லை என்பதே உண்மை. அப்போ தலைநீரிறக்கம் என்றால் என்னென்று கேட்டால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, எந்த அலர்ஜி உள்ளவர்களையும் பார்த்தாலும் அவர்கள் 2 வகை மனிதர்களாக இருப்பார்கள். ஒரு குழுவினர் உடனே வியர்க்கும் சூடான உடல் இயல்பு கொண்டவர்கள், உடல் இயல்பு உடனே வியர்க்கும் தன்மை கொண்டவர்கள். ஆனால் இன்னொரு குழுவினர் இருக்கிறார்கள். அந்த வகை மனிதர்கள் என்றால் உடல் குளிர்ச்சி இயல்பு கொண்டவர்கள். அவர்கள் பெரும்பாலும் வியர்க்காத இயல்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த 2 வகை மனிதர்கள் தான் அலர்ஜி உள்ளவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். இவர்களின் உடல் இயல்பு பார்த்தாலே நாம் அவர்களை அடையாளம் காண முடியும். இவர்களின் உடல் ஒன்று உடனே வியர்க்கும் சூடான இயல்பு கொண்டதாக இருக்கும், இல்லையெனில் வியர்க்காத குளிர்ந்த இயல்பு கொண்டதாக இருக்கும். இந்த 2 குழுவினரும் சிக்கலானவர்கள்ல.
ஏன்னா ஒரு சாதாரண மனிதரின் உடல் என்பது சுற்றுப்புற வெப்பநிலையும் உடல் வெப்பநிலையும் சமநிலைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்பதே. ஆனால் அலர்ஜி உள்ளவர்கள் இதை ஒருபோதும் சமநிலைப்படுத்த முடியாது. அவர்கள் ஒன்று சூடு அதிகமாக இருக்கும், இல்லையெனில் சூடு குறைவாக இருக்கும். அப்போ என்ன நடக்கும் என்றால் சுற்றுப்புற வெப்பநிலையும் உடல் வெப்பநிலையும் இடையே சமநிலை இல்லாமல் போய்விடும். இந்த வெப்பநிலை சமநிலை இல்லாததை எப்படி தெரிந்து கொள்வது என்றால் மலையில் ஏறும்போதும் அல்லது பறக்கும் போதும் நமக்கு இந்த வித்தியாசம் தெரியும். ஒரு நபர் உயரத்திற்கு செல்லும்போது வெப்பநிலை மாற்றம் வரும், தானாகவே அழுத்த மாற்றமும் வரும். உதாரணமாக அழுத்த சமநிலை இல்லாமல் ஏற்படும். இந்த அழுத்த சமநிலை இல்லாமல் அல்லது அழுத்தத்தில் உள்ள இம்பேலன்ஸ் நமக்கு எப்படி தெரியும் என்றால் உயரத்திற்கு செல்லும் போதெல்லாம் வெப்பநிலை மாற்றம் வரும், தானாகவே அந்த அழுத்த மாற்றம், அதாவது வெப்பநிலையும் அழுத்தமும் அல்லது டெம்பரேச்சர் மற்றும் ப்ரெஷர் நேரடி தொடர்பில் இருப்பதால் தானாகவே அழுத்த மாற்றம் வரும். இந்த அழுத்த மாற்றம் வரும்போது நம் காதில் நமக்கு அது தெரியப்படுத்தும். காதில் அரிப்பு, வீக்கம், சத்தம், அடப்பு, வெடிப்பு, சிதறல், இப்படி சில குழப்பங்களை ஏற்படுத்தும். அது உண்மையில் காதின் நோய் அல்ல, காது தன் கடமையை செய்கிறது. நான் அழுத்த மாற்றத்தில் இருக்கிறோம் என்பதை நமக்கு தெரியப்படுத்துவதே அது. அதனால தான் மலைக்கு மேலே ஏறும்போது ஒருவரின் காதில் குழப்பம் ஏற்பட்டால் யாரும் இஎன்டி டாக்டரை பார்க்க செல்லவில்லை. ஏனெனில் எல்லாருக்கும் தெரியும் மலைக்கு மேலே ஏறும்போது காது குழப்பமாகும் என்று. அப்போ அது ஏன் நடக்கிறது என்று தெரிந்து கொண்டால் காது நமக்கு அது தெரியப்படுத்துகிறது என்பதே பொருள். அப்போ அது காதின் நோய் அல்ல, காது தன் கடமையை செய்கிறது. நாம் அழுத்த மாற்றத்தில் இருக்கிறோம் என்பதை காது நமக்கு தெரிவிக்கிறது. அப்போ சாதாரண ஒரு மனிதன் மலைக்கு மேலே ஏறும்போது அவன் உடலில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அதே மாதிரியான மாற்றங்கள் அலர்ஜி உள்ள ஒருவருக்கு சாதாரண இடத்தில் கீழே நின்று ஊரில் இருக்கும்போதும் உடலில் ஏற்படுகிறது. அப்போ இயற்கையாகவே அந்த மனிதருக்கு காதில் அரிப்பு, முழக்கம், சப்தம், அடைப்பு, வெடிப்பு, சிதறல், இப்படி பலவிதமான தொந்தரவுகள் ஏற்படலாம். அது காதின் நோய் கிடையாது, அது காது தன் கடமையை செய்கிறது. அப்போது அதற்காக நம்ம இஎன்டி டாக்டரை பார்த்து மருந்து சாப்பிட ஆரம்பித்தாலும் வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிட்டாலும் அது மாறாது. ஏனென்றால் காதுக்கு தன் கடமையை செய்ய வேண்டியது தான். அப்போது இதற்கான தீர்வு என்னென்று கேட்டால் நிச்சயமாக நம்முடைய உடல் வெப்பநிலையை சமநிலைக்கு கொண்டு வருவது மட்டும்தான் இதற்கான தீர்வு என்று சொல்லப்படுகிறது. அப்போது நாம் சொன்னது வெப்பநிலை மாற்றம் காரணமாக ஏற்படும் அழுத்த மாற்றமே நம்முடைய தலைநீர் இறங்குவதற்கான காரணம்னு சொன்னோம். அப்போது இதனால் என்ன நடக்கும்னு கேட்டால் நிச்சயமாக நாம் சொல்ல முடியும், உயர் அழுத்தத்திலிருந்து குறைந்த அழுத்தத்துக்கு டிஃப்யூஷன் மூலம் தண்ணீர் உறிஞ்சப்படும். அதாவது நம்முடைய தோலில் குளிக்கும் தண்ணீராக இருந்தாலும் வியர்க்கும் தண்ணீராக இருந்தாலும் எந்த தண்ணீர் நம்முடைய தோலை தொடினாலும் நம்முடைய தோல் அதை உறிஞ்சோம். அதுதான் தலைநீர் இறக்கம்னு சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தான் தலைநீர் இறக்கம் உள்ளவர்கள் அல்லது அலர்ஜி உள்ள எந்த ஒரு நபரும் வெயிலில் இருந்தாலும் மழையில் நனையும் போதும் சரியான நேரத்திற்கு இல்லாமல் தாமதமாக குளித்தாலும் அவர்களுக்கு அந்த பாதிப்புகள் உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் தலைநீர் இறக்கம்னு சொல்லப்படுகிறது. சாதாரணமாக ஒரு மனிதர் வெயிலில் இருந்தாலும் மழையில் நனைனாலும் நேரம் தவறி குளித்தாலும் எதுவும் நடக்காது. ஆனால் அலர்ஜி உள்ளவர்கள் இதை ஏதாவது செய்தால் உடனடியாக அவர்களுக்கு விளைவு தெரியும். இதுதான் தலைநீர் இறக்கம்னு சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் தலைநீர் இறக்கம் சரியாக வேண்டுமென்றால் ஒரே ஒரு விருப்பம்தான், உங்கள் உடல் வெப்பநிலை சமநிலைக்கு வர வேணும். துரதிருஷ்டவசமாக அது நடக்காது. ஏனெனில் உங்கள் உடல் இயல்பு உங்களுக்கு பிறப்பிலேயே கிடைத்தது. உதாரணத்துக்கு நீங்கள் சீக்கிரம் வியர்க்கும் இயல்போ வியர்க்காத இயல்போ எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு காலை நேரத்தில் திடீரென கிடைக்க போவதில்லை. மாறாக அது உங்களுக்கு பிறப்பிலேயே உங்கள் பெற்றோரிடமிருந்து பரம்பரையாக கிடைக்கும் ஒரு பரிசாகும். பிறப்பிலேயே கிடைச்சதால தான் அது மரணம் வரை அப்படியே இருக்கும். இது உங்களிடம் நிலைத்திருக்காது, நீங்கள் அதை அடுத்த தலைமுறைக்கு மாற்றி வழங்குவீர்கள். சுருக்கமாக சொன்னால் இது உங்கள் பெற்றோரிடமிருந்து உங்களுக்கு வந்தது, அதை நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு வழங்குவீர்கள். இப்படி தலைமுறையாக கிடைக்கும் ஒரு பரிசு தான் இது. இதை எப்படி மாற்றுவது என்று கேட்டால் இது பிறப்பிலேயே கிடைத்ததால தான் உங்கள் உடல் வெப்பம் உங்கள் இயல்பாக இருக்கிறது. அதை நாமும் யாரும் மாற்ற முடியாது. அப்படி என்றால் தலைநீரிறக்கம் மாறுமா என்று கேட்டால் தலைநீரிறக்கம் மாறாது. உங்கள் மரணம் வரை உங்களுக்கு தலைநீரிறக்கம் இருக்கும். அப்படி என்றால் இதற்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்டால் 2 விருப்பங்கள் தான் நமக்கு முன்பாக இருக்கின்றன. ஒரு விருப்பம் என்றால் வியர்க்காத இடத்துக்கு போய் வாழ்வது தான் ஒரு விருப்பம். உதாரணமாக உங்கள் நண்பர்கள் யாராவது அல்லது நீங்களே அலர்ஜியால் பாதிக்கப்பட்டவர்கள், நீங்களே நாட்டில் தும்மல், சைனசைட்டிஸ், மைக்ரேன், மூச்சு திணறல், கபக்கட்டு போன்ற பிரச்சனைகளுடன் வாழ்கிறீர்கள் என்றால்
துபாய், கல்ஃப் போன்ற நாடுகள் அல்லது அமெரிக்கா, ஐரோப்பு போன்ற இடங்களுக்கு போனால் அங்கே சென்று இறங்கும் போதே உங்கள் மூக்கெல்லாம் திறந்துவிடும். பிறகு உங்களுக்கு மருந்து வேண்டாம், வேறு எதுவும் வேண்டாம். உங்கள் மூக்கு அடையாது, தும்மல் இல்லை, சைனஸ் இல்லை, மைக்ரேன் இல்லை, மூச்சு திணறல் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் செல்லவும் முன்னேறவும் முடியும். ஆனால் எத்தனை வருடம் நீங்கள் அங்கே வாழ்ந்தாலும் நம்முடைய விமான நிலையத்தில் வந்து காலடி வைக்கும் அந்த நேரம் உங்களுக்கு இந்த பிரச்சனை மீண்டும் ஆரம்பமாகும். அதை அனுபவித்த பலரும் என்னை கேட்குறாங்க, உங்களுக்கும் அது புரியும். அதாவது இந்த நாட்டில் நீங்கள் நோயாளி, இந்த நாடை விட்டு சென்றால் நீங்கள் நோயாளி இல்லை. எல்லா நாடுகளையும் அது சாத்தியமில்லை. வியர்க்காத நாட்டில் நீங்கள் நல்ல உடல்நிலையில் இருப்பீங்க. அதனால் ஒரு விருப்பம் என்று சொல்வது ஒவ்வொருவரும் தங்களுக்கு வசதியாக இருக்கும் நாட்டில் போய் வாழ்வதே இதற்கான ஒரு தீர்வு என்று சொல்வது. இப்போ இந்த நாட்டிலேயே வாழ வேண்டிய நிலை இருந்தால் தலைநீரக்கம் என்று சொல்லும் பிரச்சனை மாறாது. அதை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா என்றால் ஆயுர்வேதத்தில் அதற்காக ஒரு எண்ணெய் கிடைக்கிறது. அந்த எண்ணெயை நம்மால் நெற்றியில் தடவி அதை கட்டுப்படுத்த முடியும். அப்போதும் இது மாறாது, நம்மால் இதை கட்டுப்படுத்தி கொண்டே இருக்க முடியும். ஏன்னா உங்கள் உடல் வெப்பம் சமநிலையில் இல்லை என்றால் இதை மாற்ற முடியாது. அதனால் நம்மால் என்ன பயன்படுத்தி இதை நிர்வகிக்க முடியும். இதை தீர்க்க வழி இல்லையா என்று கேட்டால் கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்கிறது. நம்முடைய மருத்துவ அறிவியல் நாளை முன்னேறி நம்மிடம் சொல்வது, உங்கள் உடல் வெப்பத்தை நாங்கள் சமநிலைப்படுத்தி தரலாம், அதற்கான அறுவை சிகிச்சையோ அல்லது மருந்தையோ நாங்கள் கண்டுபிடித்து செய்து தரலாம் என்று சொன்னால் நீங்கள் அதை செய்தால் அன்றே உங்கள் பிரச்சனை மாறும். உங்களுடையதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த அலர்ஜியும் மாறும். ஆனால் இதுவரை மருத்துவ அறிவியல் இதை கண்டுபிடிக்கவில்லை. நாளை அதை கண்டுபிடிக்கட்டும், நாம் நம்பலாம். நாளை கண்டுபிடித்து நீங்கள் அதை செய்தால் அன்றே இந்த அலர்ஜிக்கு நிம்மதி கிடைக்கும், ஒரு முடிவு வரும். அதுவரை தற்காலிகமாக என்ன செய்யலாம்னா எண்ணெய் தடவி போவது மட்டுமே இதற்கு தீர்வு. பொதுவாக எந்த அலர்ஜி உள்ளவர்களும் டாக்டரை பார்த்தாலும் டாக்டர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மிகவும் சரிதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் நாம் பயன்படுத்தும் எந்த எண்ணெயும் முடி வளர்ச்சிக்காக அல்லது முடி வளர்க்கும் எண்ணெய்கள் தான் நாம் பயன்படுத்துகிறோம். இவையெல்லாம் அலர்ஜி உள்ளவர்களுக்கு பொருந்தாது. ஏனென்றால் எந்த எண்ணெயும் பயன்படுத்தினாலும் அது தலையில் குளிர்ச்சி தரும். எந்த எண்ணெயும் அலர்ஜி உள்ளவர்களுக்கு பொருத்தமாக இருக்காது. அதனால தான் டாக்டர்கள் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறார்கள். நான் சொல்வது ஆயுர்வேதத்தில் அலர்ஜி உள்ளவர்களுக்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட எண்ணெய் தான். இதை நீங்கள் பயன்படுத்தினா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அலர்ஜி, மைக்ரேன் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக தலையில் நீர் சிந்தும் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதை கட்டுப்படுத்த இந்த எண்ணெய் உதவும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போது நாம் 2 விஷயங்களை பற்றி பேசணும். ஒன்று மூக்கின் அடைப்பு, அப்ஸ்ட்ரக்ஷன். அதை நாம் மருந்து வைத்து உப்பு நீர் ஊற்றி அதை சரி செய்யலாம்னு சொன்னோம். அதை ஒரு முறை செய்தாலே போதும், அது நிரந்தரமாகும். பிறகு அந்த பிரச்சனை நமக்கு வராது. 2வது காரணம் தலைநீர் இறக்கம்னு சொன்னோம். இந்த தலைநீர் இறக்கம் மாறாது, அதை நாம் கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னோம். இப்போ 3வது, நான் முதலில் சொன்ன பிளட்டில் அலர்ஜி, இரத்தத்தில் ஒவ்வாமை தன்மை அதிகமாக இருப்பது தான் இதற்கெல்லாம் மிகவும் முக்கியமான அடிப்படை காரணமாக என்று தெளிவாக சொல்கிறோம். அதைத்தான் நாம் முற்றிலுமாக சரி செய்ய வேண்டும். அதற்கு நமக்கு மருந்து கிடைக்கிறது. அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு நாம் அதை கட்டுப்படுத்தி சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும். 2 அல்லது 3 மாதங்கள் எடுத்துக்கொண்டால் அது கட்டுப்பாட்டிற்கு வரும். அது கட்டுப்பாட்டிற்கு வந்த பிறகு மீண்டும் பிளட் டெஸ்ட் செய்து அது சாதாரணமாக இருக்கிறதா என்று உறுதி செய்த பிறகு தான் நாம் மருந்தை நிறுத்த வேண்டும். அப்படி மருந்து சாப்பிடுவதை முழுமையாக நிறுத்திய பிறகு நமக்கு இந்த தும்மல் மற்றும் அது தொடர்பான மற்ற உடல் உபாதைகளும் இல்லாமல் ஒரு சாதாரண ஆரோக்கியமான மனிதரை போலவே மிகவும் நார்மலாக வாழ முடியும். உறுதியாகவே அலர்ஜி காரணமாக ஏற்படும் சிரமங்களை எதிர்கொண்டு போராடும் யாராவது ஒரு நபர் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இது உறுதியாகவே மிகவும் பயனுள்ளதாக அமையட்டும். அவர்களுக்கு இனிமே அடிக்கடி ஏற்படும் தும்மலும் கண்களில் உண்டாகும் எரிச்சலும் பிரச்சனை இல்லாமல், ஜலதோஷம் போன்ற தொந்தரவுகள் இல்லாமல் மிகவும் அழகான நிலையில் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு சிறந்த வழியாக இது மாறட்டும். இங்கே நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் உங்கள் அனைவருக்கும் மிகவும் தெளிவாக புரிந்திருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த